ஃப்ரெண்ட்ஸ், தோடு மேலே பாதி வந்துருச்சு, இறங்கிருச்சு பாருங்களேன். இறங்கினா போதும் நண்பர்களே, எல்லாம் இறங்கிடும் உங்களுக்கு. பாருங்களேன், இறங்கினா போதும், எல்லாம் இறங்கிடும் ஒட்டுக்கா. அந்த மாடு பார்த்துட்டே இருக்கீங்க என்னடா பண்ணுறாங்கன்னு. பாருங்க நண்பர்களே, செமையா இந்த ஜோடி வேறு சேர போகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறேன். துரத்திட்டே இருக்குது பாருங்களேன். ஜோடி சேர்கிற காரணமே இதுதான். இன்னொரு ஸ்டெப் இருக்குது, அது என்னால் போட முடியல. அது ஷார்ட் வீடியோ போட்டிருப்பீங்க. பாருங்க, கொஞ்சிட்டே இருக்கு. கிட்ட வந்துருச்சு ரெண்டும். அந்த ரெண்டும் துரத்திட்டு இருந்துச்சு. இங்கே இருக்குது பாருங்க ரெண்டும். இந்த கொண்டப்புறா இதுதான். கொண்டப்புறா இவங்களுக்கு பின்னாடியே போயிட்டே இருக்குது. கொண்டப்புறா நம்மளுது வேறு எதுவும் இல்லை. இது வந்து நம்ம கொண்டப்புறா செகண்ட் சிக்கு. ஃபஸ்ட் சிக்கு வந்து பொட்டிக்குள்ளே இருக்கும். இது வந்து நம்மளோட தேர்ட் சிக்கு. ஃபோர்த் சிக்கை வந்து காட்டிடுறேன். உள்ளே தான் இருக்குது இதுக்குள்ளே. ஓகே நண்பர்களே, வேறு எதுவும் இல்லை. மூணுமே பிளாக்காக இருக்குது. செமையாக இருக்குது நண்பர்களே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.